हेलो स्टूडेंट्स वेलकम टू माय चैनल इनकी नाम वीडियो पाकपो अरिथमेटिक प्रोग्रेशन टेंथ स्टैंडर्ड एनसीईआरटी सिलेबस नाम पाकपो कॉन्सेप्ट वो एंथ टर्म ऑफ एन एपी एपी इप्ली नम्बर एंथ टर्म कैंडपिड़को जेनरल फॉर्मूला पर एन इज ईक्वल टू ए प्लस एन माइनस वन डी इन उ एपी और सीक्वेंस सीक्वेंस फर्स्ट टर्म सेकंड टर्म थर्ड टर्म नमुक एलिपर्म्स केपा इलेना टर्म अब वैल्यूस केपा सम्स ईक्वेशन यूस पड़े अंत फॉर्मुला एन इज ईक्वल टू ए प्लस एन माइनस वन डी नमक वो एन फर्स्ट टर्म एन नम कैपिटो डी वो कॉमन डिफरेंस और एक्सापल उ एक्सप्लेन पड़े टू फोर सिक्स एट अब वो फर्स्ट टर्म नम्बर इत वो A1 इत A2 नम्बर एपी वो नंबर नम्बर पेटे नम्बर और इतना एन वो अंत वो नम्बर सब ना कुटा सो वो एन वो इत सम्स वो और सिक्स टर्म कैपिड़ी केको नम्बर वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट अब टर्म पेटे सो वो नम्बर सिक्स टर्म वो अब नम्बर वो ए सिक्स अब केपा सिक्स एनोड वैल्यूसा सिक्स सो अन एटी पटा अरिथमेटिकल सिक्स टर्म केकूँ अर्थ सिक्स टर्म नाम एपी कैपिटा सो मोदी फॉर्मला एन इज ईक्वल टू ए प्लस एन माइनस वन टी सो सम्मल नम्बर एन वो आंसर टू एन वो फर्स्ट वैल्यूस डी नम्बर वेणूल सो डी वो नम्बर ए टू माइनस ए वन ए थ्री माइनस ए टू एना ना वो ए टू माइनस ए वन सो ए टू वो फोर माइनस टू सो फोर माइनस टू नम्बर वो डी वैल्यूस टू सो नम्बर अडी रेडे नम्बर वो सिक्स वैल्यूस नम कूँ सब्स्टिट्यूट पड़ेंगे सो ए वो टू प्लस नमक सिक्स केकरा सिक्स टर्म नम पाकपर सिक्स माइनस वन इंटू कॉमन डिफरेंस टू सो टू प्लस फाइव फाइव इंटू टू सो फाइव टू जै टेन प्लस टू ट्वेल्व सो नमक इन समल सिक्स वाले केटा सो ए सिक्स इज ईक्वल टू ट्वेल्व सो नमक इत वो एन ए टू ए थ्री ए फोर ए फाइव ए सिक्स पोकटे नम्बर को समें सिक्स टर्म इतमारी एक्सा अब वो सिक्स टर्म ऑफ एन एपी अब नहीं करेक्टा कैपिड़ी को चाप्टर वो कंफ्यूशन ना सिक्स एस सिक्सा वो सो इत अगर ईसिया ऐडेंटिफ पड़ेद ना उसे तुम तुरंत ए सिक्स अभी एंमारी सम्स वो इंब पाकल वाला अगर वो ना उसापल ए फाइंड द टेंथ टर्म ऑफ द एपी सो नम्बर टेंथ टर्म केकरा टेंथ टर्म को सीक्वेंस को टू सेवन ट्वेल्व सो इतमी कुछ टर्म अर्म को नम्बर वैल्यूस कैपिटो अर्म नम्बर वो फर्स्ट टर्म पर वन इू इन अब नम्बर वो एन सो एनो नंबर वैल्यूस इतना नम्बर ए टेन वो एं टर्म वैल्यूस वो इतना नम्बर केकरा फॉर्मूला मुझे एलेंगे अब एन इज ईक्वल टू ए प्लस एन माइनस वन डी सो इन सम्मल नम्बर एवोड वैल्यूस वो इन सम्मल नम्बर एवोड वैल्यूस टू अंड डी डी वो ए थ्री माइनस ए टू एना ए टू माइनस ए वन ए थ्री माइनस ए टून नमक एपीन कोटा सो एपीन नम्बर और टर्म एटा हो वन ए टू ए थ्री ना ए थ्री एड़क अवल माइनस्वल माइनस ए टू वो सेवन सो नम्बर डी वो फाइव सो इतना सब्स्टिट्यूट पड़े नम्बर टेन टर्म केकिया अब एन ए टेन इज ईक्वल अम्बर टेन टर्म वो टू प्लस टेन माइनस वन इंटू डी सो इत सब नया स्टूडेंट्स तप पड़े इतना इतना नहीं तप पड़ी
முதல்ல இந்த இது வந்து ஒரு டம் இந்த 10 minus 1 எடுத்து பாருங்க 2 plus 10 minus 1 9 into 5 நிறைய பேர் இங்க என்ன பண்ணுவீங்க இந்த 2 plus 9 ன் ஆட் பண்ணிட்டு மல்டிப்ளை பண்ணுவீங்க அப்படி பண்ணாதீங்க முதல்ல இந்த டம் முதல்ல முடிச்சிடுங்க இந்த finish பண்ணிட்டு அப்புறம் இந்த நம்பரை ஆட் பண்ணுங்க சோ 2 plus 9 5 is 45 சோ இதோட ஆன்சர் 47 இப்போ இந்த சம்ஸ் பாருங்க 27 நம்மளோட அந்த ஏபி வந்து 2 7 12 இன் போகுது இல்லையா சோ இது 1 2 3 4 5 6 7 8 நமக்கு இந்த 10th டம் அதோட ஆன்சர் வந்து 47 ன்றது மாதிரி அதாவது இந்த மீனிங் வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா உங்களுக்கு இந்த சம்ஸ் வந்து டவுட் வராது சோ அந்த கான்செப்ட்டுக்காக தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் சோ நமக்கு இந்த 10th டம் வந்து 47 அப்ப A10 is equal to 47 அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க which term of the AP 21 18 15 கொடுத்தது is minus 81 இப்போ இந்த சம்ல அவங்க என்ன கொடுத்திருக்காங்க சோ நமக்கு சீக்வென்ஸ் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் கொடுத்திருக்காங்க சோ நமக்கு இந்த 81ன்றது எத்தனை டம் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம் சோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து குறிப்பிட்ட ஒரு நம்பர் கொடுத்து அதோட வேல்யூஸ் கேட்டாங்க சோ இங்க வேல்யூஸ் கொடுத்திருக்காங்க இது எந்த டம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எப்படினா பாருங்க இது A1 A2 A3 னா சோ நமக்கு இந்த சீக்வென்ஸ் போகுது இல்ல இந்த n ஓட வேல்யூஸ் என்ன இது வந்து எத்தனைவது டம் அந்த nth டம் தான் இது சோ அது வேல்யூஸ் இது எத்தனைவது நம்ம இடத்துல இந்த 81 வரும் நமக்கு கேட்டிருக்காங்க சோ இந்த சம்ஸ் வந்து என்ன எழுதுங்க A1ன்றது 21 சோ D வேணும் நமக்கு D வந்து A2 minus A1 நீங்க எந்த இது வேணா போட்டுக்கலாம் நான் வந்து A2 வந்து 18 minus A2 minus A1 21 so 18 minus 21 இங்க கொடுத்தீங்க அப்ப minus 3 சோ நமக்கு இதுல d வந்து டிக்ரீஸ் ஆகுது 3 3 ஆ நமக்கு டிக்ரீஸ் ஆகுது சோ இது 3 3 ஆ டிக்ரீஸ் ஆகும்போது இந்த minus 81 வந்து எந்த எத்தனைவது நம்பர்ல வரும் இதுதான் நம்மளோட இந்த சம் சோ நம்ம a d கண்டுபிடிச்சோம் இதுல வந்து n is equal to minus 81 அதாவது a n என்ன நமக்கு ஏஎனோட வேல்யூஸ் வந்து 81 அப்ப என்ன என்னது நமக்கு கேக்குறாங்க சோ இப்போ ஃபார்முலா எழுதுங்க சோ AN is equal to ஜெனரல் ஃபார்முலா A plus N minus 1 D சோ நமக்கு இந்த 81 வேல்யூஸ் கொடுத்திருக்காங்க இந்த வேல்யூஸ் தான் ANோட வேல்யூஸ் வந்து 81 சோ நம்ம N கண்டுபிடிக்க போறோம் சோ இதோட ஆன்சர் தான் minus 81 உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ANோட வேல்யூஸ் தான் 81 இப்போ நமக்கு இந்த n வந்து எத்தனை இடத்துல வரும்ன்றது தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம் சோ minus 81 is equal to a plus n n தான் நமக்கு தெரியாது அத கண்டுபிடிக்க போறோம் சோ n minus 1 d ஓட வேல்யூஸ் minus 3 சோ minus 81 is equal to 21 இத மல்டிப்ளை பண்ணுங்க minus 3 into n minus 3n minus 1 into 1 plus 3 ஸோ இந்த நமக்கு அந்த என்ன தான் நம்மளுக்கு இப்போ இங்கே இருக்கிற நம்பர்ஸ்லாம் சிம்பிளிஃபை பண்ணலாம் ஸோ மைனஸ் 81 இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 3n 21 பிளஸ் 3 ஸோ 24 நம்ம அந்த 3 வந்து நான் ரைட் சைட் இருக்கிறத லெஃப்ட் எடுத்துகிட்டு வரேன் ஸோ 3n இஸ் ஈக்குவல் டு இங்கே ஆல்ரெடி 24 இருக்குது இந்த 81 அங்கே போனால் பிளஸ் 81 ஸோ 81 பிளஸ் 24 அதை ஆட் பண்ணலாம் 5 இப்போ 105 வருது அப்போ என் இஸ் ஈக்குவல் டு 105 டிவைடட் பை 3 இதை கேன்சல் பண்ணிங்கன்னா 3 3 9 பேலன்ஸ் 115 ஃபைவ் டைம்ஸ் ஸோ நம்மளோட அந்த என் வந்து 35 ஸோ இது மைனஸ் 81 வந்து நம்மளுக்கு 35th வேல்யூஸ் வர வேல்யூஸ் தான் மைனஸ் 81 ஸோ தஃபோர் த 35th value of the AP is minus 81 okay students உங்களுக்கு வந்து இந்த இன்ட்ரோடக்ஷன்ஸ் வந்து பேசிக்கான ஒரு கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ இதை வச்சு உங்களுக்கு 5.2 எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன் தேங்க்யூ ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் பாய்